திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 25. அருள் உடைமை. குறள் 1. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. பொருட்களாகிய செல்வங்கள் இளித்தவரிடத்திலும் உள்ளன. அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். குறள் 2. நல்லாற்றான் நாடி அருளால்க பல்லாற்றால் தேரினும் அத்தே துணை. நல்ல வழியில் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். குறள் 3. அருள் சேர்த்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்த்த இன்னா உலகம் புகழ். அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சமுடையவர்களுக்கு இல்லை. குறள் 4. மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிரஞ்சும் வினை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. குறள் 5. அல்லல் அருளாழ்வார்க்கில்லை வழி வழங்கும் மல்லான்மா ஞாலாங்கரி. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்று ஆவார். குறள் 6. பொருள் நீங்கி பொச்சாந்தாரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருள் இல்லாதவராய் அறம் அல்லாதவைகளை செய்து நடப்பவர்களை உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். குறள் 7. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். குறள் 8. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவார். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவாறே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. குறள் 9. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அத்து அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டார் போன்றது. குறள் 10. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேற் சொல்லுமிடத்து. தன்னைவிட எளியவரை துன்புறுத்த செல்லும் முன் தன்னைவிட வலியவர் தன்னை துன்புறுத்தும் போது எப்படி தலைவணங்கி நிற்கிறோமோ அதை ஒரு முறை எண்ணி பார்க்க வேண்டும்.